Hello friends, welcome to Civil Institute. நம்ம இந்த வீடியோவில் Group 2-2A ஓட மெயின்ஸ் ஆன்சர் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எஸ், நம்ம டெலகிராம் குரூப்பில் என்ன பண்ணுங்கன்னா மார்னிங் ஒரு மெயின்ஸ் கொஷின் வந்து போட்டிருந்தோம் சோஷியல் இஷ்யூலேருந்து. ஸோ அந்த கொஷினுக்கான ஆன்சர் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ரெகுலராக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டெய்லி வந்து ஆன்சர் ரைட்டிங் செஷன் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ என்ன பண்ணுவோம்னா, நம்மளோட டெலகிராம் சேனலில் மார்னிங் ஒரு 10க்குள்ளே என்ன பண்ணுவோம்னா ஒரு கொஷின் வந்து போட்டுருவோம். ஸோ அதுக்கான டிஸ்கஷன் நம்ம ஈவினிங் ஒரு 8 to 9க்குள்ளே அதுக்கான டிஸ்கஷன் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு அந்த கொஷின் எடுத்துகிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு சோஷியல் இஷ்யூலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். சோஷியல் இஷ்யூவில் ஃபஸ்ட்டு இருக்க டாப்பிக்லேருந்து கடைசி இருக்க டாபிக் வர எல்லா டாப்பிக்கும் ஒரு நாள் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்து பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் அந்த டாப்பிக்லேருந்து தான் கொஷின் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு இதுவரை நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க, குரூப் 2 மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, சோஷியல் இஷ்யூ படிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மார்னிங் அந்த கொஷின் பார்த்தோன்னே ஜஸ்ட்டு நீங்கள் பிரெயின் ஸ்டார்ம் பண்ணிட்டு கொஷின் எழுத ஆரம்பிச்சிருங்க. இல்லை நான் இன்னும் படிக்க ஆரம்பிக்கலை, இனிமே தான் நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு அந்த சோஷியல் இஷ்யூ டாபிக் எடுத்துகிட்டு அது என்ன கொஷினுங்கிறத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா நம்ம கொஷினுக்கு கீழேயே நம்ம டெலகிராம் குரூப்பில் போடல கொஷினுக்கு கீழேயே டிப்ஸ் ஃபார் ஃப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துருப்போம். ஓகேங்களா, அதில் வந்து அந்த கொஷின் என்ன எழுதணும், மெயினாக என்ன எதை அட்ரஸ் பண்ணணுங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பாயிண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், பாயிண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பாயிண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட்ஸை மக்கப் பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ணுங்கள், ஈவினிங் இப்போ மார்னிங் நீங்கள் அதுக்கு பாயிண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா பண்ணிவிட்டு ஈவினிங்கை வந்து டைம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, டைம் வச்சுட்டு ஆன்சர் வந்து எழுதி பாருங்கள். ஸோ எழுதிட்டு நம்ம டிஸ்கஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், எந்த இடத்துல நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஐடியா வந்து கிடைக்கும். உங்களுக்கு அந்த ஆன்சர் எவால்வ் பண்ணி தரணும் அப்படின்னா நம்ம குரூப்லேயே அந்த ஆன்சரை போஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கான கமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா, ஸோ இப்போ வந்து நம்ம இன்றைக்கான கொஷின்ஸ்க்கு வந்து போயிடலாம். இன்றைக்கி என்ன கொஷின் கேட்டிருந்தோம் அப்படின்னா, பாப்புலேஷன் இஷ்யூ, சோஷியல் இஷ்யூஸில் உள்ள ஃபஸ்ட்டு டாபிக் பாப்புலேஷன் இஷ்யூ. இது வந்து குரூப் 2க்கும் இருக்குது, குரூப் 1 மெயின்ஸ் ரெண்டு மெயின்ஸ்லையுமே இருக்குது. ஸோ இந்த பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன்லேருந்து இன்றைக்கி வந்து கொஷின் கேட்டிருந்தோம். ஓகேங்களா, அப்போ இந்த கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாஸ் எனாமரஸ் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் வில் நியூட்ரலைஸ் வாட் எவர் எக்கனாமிக் ப்ராக்ரஸ் த கண்ட்ரி மேக்ஸ். இந்தியாவின் மகத்தான மக்கள் தொகை வெடிப்பு. ஸோ இப்போ கீவேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வெடிப்பு, பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன், அதுதான் வந்து கீவேர்டு. மக்கள் தொகை வெடிப்பு நாடு எந்த பொருளாதார முன்னேற்றம், ஸோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட், எந்த பொருளாதார முன்னேற்றம் அடைந்தாலும் அதை நடுநிலையாக்கும் விவாதிக்கும். ஸோ இதுதான் வந்து இதில் மெயினான கீவேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் ஃபஸ்ட்டு கீவேர்டு. செகண்ட் வந்து எக்கனாமி. ஓகேங்களா, அப்போ நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஷினுக்கு என்ன எழுதுறது அப்படிங்கிறதும் டவுட்டாக இருக்கும். அதனால தான் என்ன பண்ணிட்டுருக்கோம், டிப்ஸ் ஹிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், ஃப்ரெஷருக்கான ஹிண்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் என்ன, மேஜர் பார்ட் ஆஃப் யுவர் ஆன்சர் ஷுட் கண்டெயின் நெகட்டிவ்ஸ் எக்கனாமிக் கான்சிக்வன்சஸ். ஸோ பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் மக்கள் தொகை வெடிப்புனால என்னென்ன பொருளாதார பாதிப்புகள் இருக்குது, ஓகேங்களா, பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனால் என்னென்ன நெகட்டிவ் கான்சிக்வன்ஸ் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த கொஷின் வந்து மெயினாக அட்ரஸ் பண்ணணும். ஓகேங்களா, ஸோ அப்போ இதில் என்ன கீவேர்டு கொடுத்துருக்காங்க, கீவேர்டு ரொம்ப முக்கியம். கீவேர்டு வந்து டிஸ்கஷன் கொடுத்துருக்காங்க, டிஸ்கஸ் கமெண்ட் இந்த மாதிரி கீவேர்டு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த டாப்பிக்கோட டபுள் சைடு ரெண்டு சைடுமே எழுதணும், பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த மாதிரி ரெண்டு சைடுமே எழுதணும். இதில் டிஸ்கஸ்னால் நீங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் எழுதிட்டு டேரெக்டாக கன்க்ளூஷன் வந்துடலாம். அதே இது கமெண்ட்டுங்கிற கீவேர்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டிஸ்கஸ் பதிலாக கமெண்ட்னு கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணணும், பாசிட்டிவ் நெகட்டிவ் தென் வே ஃபார்வர்ட். ஓகேங்களா, பாசிட்டிவ் நெகட்டிவ் வே ஃபார்வர்ட் இந்த மாதிரி வந்து கமெண்ட்ரி கேட்டால் எழுதணும். அதே இது டிஸ்கஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, விவாதிக்கவும் கேட்டிருந்தாங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த மாதிரி எழுதினா போதும். ஸோ இதில் மெயினாக நீங்கள் எதை கான்சன்ட்ரேட் பண்ணணும்னா, இந்த கொஸ்டினோட டாமினேட் பார்ட் என்ன, இதோட நெகட்டிவ் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனால என்னென்ன எக்கனாமிக் இம்பாக்ட் வந்து ஏற்படும் அப்படிங்கிறத நெகட்டிவ் சென்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் நெகட்டிவ்க்கு என்ன பண்ணணும், அந்த கொஸ்டினை பொறுத்தவரை ஒரு 60 to 70% வந்து நெகட்டிவ் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கடுத்து பாசிட்டிவாகவும் எழுதணும், பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆனால் எக்கனாமிக்கு என்னென்ன வகையில் பெனிஃபிட்டும் இருக்குது, ஏன்னா பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் ஆகிறதுனால பெனிஃபிட்டும் இருக்குது. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி 60% என்ன பண்ணணும், நெகட்டிவ் கான்சிக்வன்ஸ் எழுதணும். பேலன்ஸ் 30% வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதோட பாசிட்டிவ் கான்சிக்வன்ஸ் வந்து எழுதணும். ஓகேங்களா, ஸோ இப்போ நம்ம வந்து டிஸ்கஷனுக்கு வந்து போயிடலாம். ஸோ எப்போவுமே நீங்கள் ஆன்சர் எழுதுறீங்க அப்படின்னா உங்களோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்னா, ஆன்சரோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இன்ட்ரோடக்ஷன் எழுதணும். ஓகேங்களா, 10 மார்க் 15 மார்க் வந்து இன்ட்ரோடக்ஷன் கம்பல்சரியாக நீங்கள் எழுதி ஆகணும். 6 மார்க்கு வந்து இன்ட்ரோ அந்த அளவுக்கு தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட் வந்து இன்ட்ரோ, நெக்ஸ்ட் வந்து பாடி. ஓகேங்களா, பாடியில் இந்த கொஸ்டினை பொறுத்தவரை 2 பாடி இருக்குது. ஒன்று என்ன, நெகட்டிவ்ஸ் ஆஃப் பாப்புலேஷன், நெகட்டிவ் எக்கனாமிக் கான்சிக்வன்சஸ் ஆஃப் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு பாடியில். அடுத்து பாடியில் செகண்ட் பார்ட், இந்த கொஸ்டினோட பாடியில் செகண்ட் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எக்கனாமிக் கான்சிக்வன்சஸ் ஆஃப் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன். ஓகேங்களா, ஸோ இது ரெண்டு. அடுத்து லாஸ்ட் பார்ட் என்னன்னா, எல்லா கொஸ்டினுமே கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும், கன்க்ளூஷன்
ஸோ இதுதான் வந்து ஆன்சரோட ஸ்ட்ரக்சர். ஜென்ரலாக எல்லா கொஷின்லையுமே 10 மார்க் 15 மார்க்கை பொறுத்தவரை இன்ட்ரோடக்ஷன் இருக்கணும், நெக்ஸ்ட் பாடி இருக்கணும். பாடியில் கொஷினை பொறுத்து அதில் சில கொஷின் வந்து 2 பார்ட் இருக்கும், சில கொஷினில் 3 பார்ட். இந்த மாதிரி அந்த கொஷினை பொறுத்து உங்களுக்கு பாடியில் எத்தனை பார்ட்டுங்கிறது வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து கன்க்ளூஷன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த கொஷினுக்கு ஒவ்வொரு பார்ட் எப்படி எழுதுறது, இன்ட்ரோடக்ஷனில் என்ன எழுதுறது, கன்க்ளூஷன், பாடியில் என்னென்ன எழுதுது அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா இன்ட்ரோடக்ஷன். ஸோ இன்ட்ரோடக்ஷனை பொறுத்தவரை எந்த கொஷினாக இருந்தாலும் சரி, இன்ட்ரோவில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்ட்ரோவில் அந்த கொஷினோட கீவேர்டை நீங்கள் டிஃபைன் பண்ணணும். இந்த கொஷினோட கீவேர்டை நீங்கள் டிஃபைன் பண்ணணும். ஸோ நான் உங்களுக்கு ஒரு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். இந்த கொஷினோட கீவேர்டு என்ன அப்படிங்கிறது நீங்களே மைண்டில் யோசிங்க. ஓகே, டைம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கொஷினோட கீவேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன். ஓகேங்களா? பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் அப்படிங்கிறதா இந்த கொஷினோட முக்கியமான கீவேர்ட். ஸோ அப்போ நீங்கள் இன்ட்ரோடக்ஷனில் என்ன பண்ணணும்னா இந்த பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன்னா என்ன அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் இனிமேல் வர போகிற எல்லா கொஷினையும் ஃபாலோ பண்ண போகிறது என்ன இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னா அதில் என்ன பண்ணணும்னா அந்த கொஷினில் என்ன கீவேர்டோ அதை வந்து டிஃபைன் பண்ணணும். இதுக்கு சிம்பிளான டெஃபினேஷன் வந்து நம்ம புக்ஸ்லேயே வந்து இருக்கும். ஓகேங்களா? நம்ம புக்ஸ்லேயே பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் சாப்டரில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் அப்படிங்கிறது என்ன? சடன் இன்க்ரீசிங் இன் பாப்புலேஷன் ஆஃப் அ கண்ட்ரி ஆர் அ ரீஜன் இஸ் நோன் அஸ் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன். ஒரு நாட்டில் பாப்புலேஷன் சடனாக இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி கிராஜுவலாக போகாமல், பாப்புலேஷன் வந்து கிராஜுவலாக போகாமல் டக்குன்னு ஒரு பீக்கில் இப்போ ஒரு கண்ட்ரியோட பாப்புலேஷன் வந்து 10 வருஷத்தில், ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு கண்ட்ரி எடுத்துக்கோங்க, 2011 அந்த கண்ட்ரியில் வந்து பாப்புலேஷன் ஒரு 10 கோடி இருக்குது. அதே இது 2021 அந்த பாப்புலேஷனோட அந்த கண்ட்ரியோட பாப்புலேஷன் வந்து ஒரு 1 crore வந்து ஆயிடுது. ஓகேவா? சாரி, 10 crore இருந்து 100 crore வந்து ஆயிடுது. ஸோ இது வந்து சடன் இன்க்ரீஸ். இதுக்கு முன்னாடி 1991 அந்த கண்ட்ரியோட பாப்புலேஷன் வந்து ஒரு 6 crore இருக்குது. 6 crore 10 வருஷத்தில் ஃபஸ்ட்டு 10 வருஷத்தில் எவ்வளோ ஆகுது, 10 crore வந்து வருது. அப்போ 4 crore தான் இன்க்ரீஸ். பட் இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90 crore வந்து பாப்புலேஷன் வந்து அந்த 10 வருஷத்தில் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சடனாக இன்க்ரீஸ் ஆகுதுல, அது சடனாக இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம என்ன சொல்கிறோம், பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் சொல்கிறோம். ஸோ டெஃபினேஷன் வந்து மேக்ஸிமம் நீங்கள் அக்யூரேட்டான டெஃபினேஷன் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க் நிறையா வரும். இல்லை அக்யூரேட்டான டெஃபினேஷன் எழுதுனா மார்க்ஸ் கொஞ்சம் கம்மியாக வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சிலபஸில் கொடுத்துருக்க ஒவ்வொரு கீவேர்டோட அப்ராப்ரியேட்டான டெஃபினேஷன், கரெக்டான டெஃபினேஷன் என்ன அப்படிங்கிறது வந்து நீங்கள் பார்த்துருங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் என்னங்கிறத இது பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறமா இந்தியாவோட டேட்டாவும் கோட் பண்ணிடுங்க. இந்தியாவில் எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் இது பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ நம்ம என்ன பார்ட்டுக்கிறோம்னா பாடி. ஸோ பாடியில் ஃபஸ்ட்டு பார்ட் என்ன, நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ். ஸோ நெகட்டிவ் எக்கனாமிக் கான்சிக்வன்சஸ் ஆஃப் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன். ஸோ பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனால் நாட்டோட பொருளாதாரம் எந்தெந்த வகையிலலாம் பாதிக்குது அப்படிங்கிறது தான் நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ். ஓகேவா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு எப்படி பாதிக்குது, ஃபஸ்ட்டு பாப்புலேஷனுக்கும் இதுக்குள்ள முக்கியமான ரிலேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான மக்கள் தொகை ஏற்படுறதுனால பொருளாதாரத்துக்கு ஃபஸ்ட்டு என்ன இழப்பு ஏற்படுதுன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட். ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா பாப்புலேஷன் அதிகமாகச்சு அப்படின்னா அந்த பாப்புலேஷன் க்ரோத்தை காம்ப்ரமைஸ் பண்ணுற அளவுக்கு, பாப்புலேஷன் க்ரோத்தை காம்ப்ரமைஸ் பண்ணுற அளவுக்கு எம்ப்ளாய்மெண்ட் வந்து இம்ப்ரூவ் ஆகாது. ஓகேவா? ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பாப்புலேஷன் அதிகமாச்சு அப்படின்னா அதிகமான அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து ஏற்படும். ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட் ஹெட்டிங். நீங்கள் நான் மெயின் ஹெட்டிங் மட்டும் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஓன் வேர்ட்ஸில் என்ன பண்ணுங்கள், ஒரு 2 பாயிண்ட் வந்து எழுதிக்கங்க. எதனால், என்ன ரிலேஷன் பாப்புலேஷனுக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட் எப்படி வருது, பாப்புலேஷனால் எப்படி அன்எம்ப்ளாய்மெண்ட் வருது அப்படிங்கிறத நீங்கள் வந்து எழுதிக்கங்க. அடுத்து 2வது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்னென்ன எழுதணும்னா கவர்மெண்ட்டோட எக்ஸ்பெண்டிச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதனால் என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஸ்கல் டெஃபிசிட் வந்து ஏற்படும். ஸோ இது எப்படி, பாப்புலேஷன் அதிகமாச்சுன்னா என்ன பண்ணணும், கவர்மெண்ட் வந்து இப்போ இந்தியாவை பொறுத்தவரை சோஷியல் செக்டாருங்கிறது எஜுகேஷன், ஹெல்த்து, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் யார் வந்து அதிகமாக செலவு பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தான் செலவு பண்ணுது. ஸோ மக்கள் தொகை கூடனா என்ன ஆகும், இப்போ அதிகமான குழந்தைகள் வர்றாங்க, அதிகமான முதியோர்கள் வர்றாங்க அப்படின்னா அதுக்கு அவங்களுக்கான தேவைகள் ஹெல்த்து ப்ளஸ் எஜுகேஷன் இந்த மாதிரி நீட்ஸ்லாம் யார் ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னா கவர்மெண்ட் தான் ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன ஆகும், கவர்மெண்ட்டோட எக்ஸ்பெண்டிச்சர் இன்க்ரீஸ் ஆகும். கவர்மெண்ட்டோட எக்ஸ்பெண்டிச்சர் இன்க்ரீஸ் ஆனால் ஃபிஸ்கல் டெஃபிசிட், நீங்கள் எக்கனாமியில் படிச்சிருப்பீங்கன்னா ஃபிஸ்கல் டெஃபிசிட், நிதி பற்றாக்குறை வந்து ஏற்படும். ஸோ இது வந்து 2வது எக்கனாமிக் கான்சிக்வன்சஸ். அடுத்து 3வது எடுத்துக்கிட்டீங்க ஃபுட் செக்யூரிட்டி. ஸோ ஃபுட் செக்யூரிட்டி நம்ம
சேனலில் வந்து ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம், பாப்புலேஷன் தியரின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டோம். அதில் ஒரு தியரியில் பேசியிருப்போம், பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிற ரேட்டு வந்து எதோட ஜாஸ்தியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ரொடக்ஷனோட ரேட்டோட, ஃபுட் ப்ரொடக்ஷன் எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதோ அதை கம்பேர் பண்ணையில் பாப்புலேஷன் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதனால் ஃபியூச்சரில் ஃபுட் கிரைசிஸ் வந்து வரும், ஃபுட் செக்யூரிட்டிக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அந்த தியரி என்ன தியரின்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கள், நீங்கள் அந்த தியரியை வந்து கோட் பண்ணுங்கள். ஓகேவா, கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து அந்த தியரியை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதனால் எப்படி ஃபுட் செக்யூரிட்டிக்கும் இதுக்கும் பாப்புலேஷன் என்ன பாதிப்பு ஏற்படுது நம்ம ஆல்ரெடி அந்த பார்த்த தியரினா நீங்கள் அந்த தியரியை கூட டேரெக்டாக கோட் பண்ணலாம். ஸோ அந்த தியரி என்ன சொல்கிறாங்க, பாப்புலேஷனை பொறுத்தவரை பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஸ் ஆகுதுன்னா பாப்புலேஷன் வந்து அதிகமாக க்ரோ ஆகும், ஆனால் ஃபுட் ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாக தான் ஆகும். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எல்லா பாப்புலேஷனுக்குமே வந்து ஃபுட்டு கொடுக்க முடியாது. ஸோ இதனால பசி, பட்டினி, பஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். இது வந்து மூணாவது பாயிண்ட். அதுக்கடுத்து 4வது பாயிண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வந்து கன்ஸ்ட்ரெயின் ஏற்படும். இப்போ பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணணும், கவர்மெண்ட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரோடெலாம் அதிகமாக போடணும். அதே மாதிரி அவங்களுக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எஜுகேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து நம்ம அதிகமாக கவர்மெண்ட் பிரைவேட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். ஸோ இதனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நிறைய கிரைசிஸ் வந்து ஏற்படும். இது வந்து 4வது பாயிண்ட். 5வது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட் வந்து பாவர்ட்டி. பாவர்ட்டியோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாவர்ட்டி அண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு நீங்கள் 2 விஷயத்தில் யூஸ் பண்ணலாம். பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனோட சோஷியல் காசஸ் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அன்எம்ப்ளாய்மெண்ட், பாவர்ட்டி ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எக்கனாமிக் கான்சிக்வன்சஸ் கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அன்எம்ப்ளாய்மெண்ட், பாவர்ட்டி இதை வந்து நீங்கள் 2 பாயிண்ட்டுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ பாவர்ட்டி எப்படி வருது, அதிகமாக பாப்புலேஷன் இது பண்ணால் என்னாகும், நிறைய பேருக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்படுது. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்படுறதுனால அவங்களுக்கு சரியான போதிய வருமானம் இல்லாதனால என்ன ஏற்படுது, அவங்களுக்கு சரியான உணவு இதெல்லாம் இல்லை. ஸோ இதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசியஸ் சைக்கிள், ஒரு சைக்கிள் மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து பாவர்ட்டியில் இருக்கனால என்ன ஆகுது, அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் கிடைக்க மாட்டேங்குது. எஜுகேஷன் கிடைக்காதனால என்ன ஏற்படுது, அவங்களுக்கு வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்படுது. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்படுறதுனால என்ன பண்ணுது, அவங்களுக்கு வந்து இன்கம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இன்கம் கம்மியாக இருக்கிறதுனால மறுபடியும் பாவர்ட்டி வந்து வந்துடுறாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு சைக்கிள், இதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா விசியஸ் சைக்கிள் ஆஃப் பாவர்ட்டி. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா இந்த 5 பாயிண்ட். நீங்கள் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு 5-6 பாயிண்ட் எழுதுனா போதும் ஒரு சப்ஹெட்டிங்க்கு. ஓகேங்களா. ஸோ இந்த 5 பாயிண்ட் தான் வந்து நீங்கள் இந்த 5 பாயிண்ட்டுக்கு கீழே வந்து எலாபரேஷன் லைட்டாக கொடுக்கணும். ஓகேங்களா. அன்எம்ப்ளாய்மெண்ட்னா அது எப்படி ஏற்படுது, கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் அது எப்படி, நான் சொன்னேன்ல அதை வந்து உங்கள் ஓன் வேர்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் ஒரு 3-4 வேர்ட்ஸ் வர்ற மாதிரி 2 பாயிண்ட் வந்து எழுதிக்காங்க. ஸோ இதுதான் வந்து என்னென்னா பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனோட எக்கனாமிக் நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ். ஓகேவா. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனால் பாப்புலேஷன் அதிகமாகிறதுனால எக்கனாமிக் என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது. ஸோ இது வந்து பாப்புலேஷனால் ரெண்டுமே ஏற்படும். ஓகேங்களா. பாப்புலேஷனால் வந்து அந்த எக்கனாமிக் வந்து பாதிப்பும் இருக்குது, இதுவுமே இருக்குது, பெனிஃபிட்டும் இருக்குது. ஸோ அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன பெனிஃபிட். ஸோ என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதுக்கு நம்ம சப்ஹெட்டிங் என்ன கொடுக்கலாம்னா பாசிட்டிவ் எக்கனாமிக் கான்சிக்வன்சஸ் ஆஃப் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் சொல்லிட்டு நம்ம ஹெட்டிங் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இது எப்படின்னா இப்போ நம்ம ஒரு கண்ட்ரியில் வந்து பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது, அந்த பாப்புலேஷனுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, கரெக்டான ஃபுட்டு, எஜுகேஷன் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணிட்டாங்க, எம்ப்ளாய்மெண்ட் எல்லாம் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா தான் இந்த பாசிட்டிவ் கான்சிக்வன்ஸ் வந்து நடக்கும். இல்லை கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ஃபுட்டு, எஜுகேஷனு, ஹெல்த் கேர் இதெல்லாமே கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா என்ன நடக்கும், நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அந்த விஷயம் வந்து ஏற்படுத்தும். ஸோ இப்போ என்னென்ன பாசிட்டிவ் கான்சிக்வன்சஸ் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹியூமன் கேபிட்டல் ஃபார்மேஷன். ஃபர்ஸ்ட் என்ன, ஹியூமன் கேபிட்டல் ஃபார்மேஷன். ஸோ ஹியூமன் கேபிட்டல் ஃபார்மேஷன்னா ஒரு நாட்டோட மனித வளம் வந்து மேம்படும். எப்படி இப்போ அதிகமான பாப்புலேஷன் இருந்தாங்க, அந்த அதிகமான பீப்புள் எல்லாமே ஒரு எம்ப்ளாய்மெண்ட்லேயோ இல்லை ஏதோ ஒரு ப்ரொடக்டிவ் ஆக்டிவிட்டியில் இருக்காங்க அப்படின்னா என்ன ஆகும், அந்த கண்ட்ரியோட ஹியூமன் கேபிட்டல் ஃபார்மேஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஹியூமன் கேபிட்டல் ஃபார்மேஷன் ஒன்றும் இல்லை, ஒரு கண்ட்ரியில் வந்து மனித வளம். இப்போ இந்தியா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டாக்டரோட ரேஷியோ வந்து கம்மியாக இருக்குது, போலீஸோட ரேஷியோ வந்து கம்மியாக இருக்குது. இதெல்லாம் எதனாலன்னா ஏன்னா பாப்புலேஷன் நமக்கு அதிகமாக இருந்தும் அந்த கரெக்டான பாப்புலேஷன். ஓகே, இப்போ டாக்டர்னா யாரும் உங்களுக்கு கரெக்டாக எஜுகேஷன் இருந்திருக்கணும், அதே மாதிரி தான் போலீஸ் ஆஃபீஸர்னா அவங்களுக்கு கரெக்டாக எஜுகேஷன் இருந்திருக்கணும். ஸோ இந்த மாதிரி தகுதியான மக்கள் இல்லாதனால டெஃபிசிட், பாப்புலேஷன் ஹியூமன் கேபிட்டல் வந்து டெஃபிசிட் ஏற்படும். அதே இது பாப்புலேஷன் எல்லாமே எஜுகேட் ஆகி அவங்களுக்கு எல்லாம் கரெக்டாக நல்லா எஜுகேட் ஆகிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து எம்ப்ளாய்மெண்ட் இந்த மாதிரி இதெல்லாம் வர்றதுனால ஹியூமன் கேபிட்டல் வந்து ஃபார்மேஷன் வந்து நடக்கும் இந்த கண்ட்ரிக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு பெனிஃபிட்டு. செகண்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா. இப்போ ஒரு கண்ட்ரியில் அதிகமான பாப்புலேஷன் இருக்காங்க, அந்த பீப்புளுக்கு எல்லாமே எம்ப்ளாய்டாக இருக்காங்க, வேலை இருக்குது, கரெக்டாக மாதமாக சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா என்ன ஆகும், அவங்களோட டிமாண்ட் வந்து ஜாஸ்தி ஆகும். ஓகேங்களா.
அவங்க கார் வாங்குவாங்க, பைக் வாங்குவாங்க, அவங்க ஸ்பெண்டிங் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இதனால் அந்த எக்கனாமியில் டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆனால் என்ன ஆகும், இப்போ அதிகமாக கார் தேவைப்படுது அப்படின்னா நம்ம கார் கம்பெனிஸில் என்ன பண்ணுவாங்க, அதிகமாக கார் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது மூலியமாக என்ன ஆகும், ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். நான் சொல்கிற காருங்கிறது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நமக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதெல்லாம் நம்ம அதிகமாக டிமாண்ட் ஏற்படுத்துகிறப்ப அதோட ப்ரொடக்ஷன், அதோட உற்பத்தி வந்து அதிகமாகும். ஸோ உற்பத்தி அதிகமாகறதுனால என்ன ஆகும், அந்த கம்பெனி வந்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து பாப்புலேஷன் அதிகமாகறதுனால உள்ள ஒரு எக்கனாமிக் பெனிஃபிட்டு. அதுக்கப்புறம் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்புலேஷன் அதிகமாகிறப்ப மெயினாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, டிபெண்டன்சியோட ரேஷியோ கம்மியாயிரும். ஸோ டிபெண்டன்ட் பாப்புலேஷனோட ரேஷியோ கம்மியாகும். டிபெண்டன்ட் பாப்புலேஷனாக யாருன்னா 6 வயசுக்கு கீழே உள்ளவங்க, அதுக்கப்புறமா -18 வயசுக்கு கீழே உள்ளவங்க, அதுக்கப்புறமா 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க. இவங்களுக்கு பேர் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபெண்டன்சி பாப்புலேஷன் சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஏன்னா இவங்க வந்து தனியாக செயல்பட முடியாது. இவங்களோட எல்லா தேவைகளுக்கும் கவர்மெண்ட்டையோ அப்படி இல்லைன்னா அவங்க குடும்பத்தாரையோ தான் சார்ந்திருக்க முடியும். ஓகேவா? ஸோ பாப்புலேஷன் அதிகமாக இருக்கப்போ என்ன ஆகும்னா யூத் பாப்புலேஷன் தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதான் நம்ம என்ன சொல்லுவோம், டிமோகிராஃபிக் டிவைடன்ட் சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அப்போ அதனால என்ன ஆகும்னா டிபெண்டன்சி பாப்புலேஷன் வந்து கம்மியாகும். ஒர்க்கிங் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கனால இவங்களோட நீட்ஸ் எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஒர்க்கிங் பாப்புலேஷன் அதிகமாக இருக்காங்க, டிபெண்டன்சி கம்மியாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஒர்க்கிங் பீப்புள் வந்து டிபெண்டன்சிக்கு என்னென்ன தேவையோ, 60 வயசுக்கு மேலே உள்ள எல்டருக்கு என்ன தேவையோ, அவங்க சில்ட்ரனுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே அவங்க வந்து பார்த்துப்பாங்க. ஸோ இதனால் கவர்மெண்ட்டோட பர்டன் வந்து குறையும். இது வந்து இன்னொரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக கண்ட்ரியோட ஜிடிபி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஜிடிபி இன்க்ரீஸ் ஆகும் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான், டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுதா, அதனால் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகுதா, எம்ப்ளாய்மெண்ட் இதாகுதா. ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கண்ட்ரியோட ஜிடிபி ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால உள்ள எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ். ஸோ இதுதான் வந்து நம்ம பாடியில் உள்ள முக்கியமான 2 பார்ட்டு. ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கன்க்ளூஷன். ஸோ கன்க்ளூஷன் நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ கன்க்ளூஷன் எப்போவுமே நீ ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, கன்க்ளூஷன் எப்படி எழுதணும்னா பாசிட்டிவாக தான் எழுதணும். ஓகேவா? பாசிட்டிவாக ஃபியூச்சரிஸ்டிக்காக எழுதணும். ஒரு தொலைநோக்கு பார்வையோட. ஏன்னா நீங்கள் எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். ஓகே, கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆக போகிறீங்க. இப்போ பாப்புலேஷன் எக்ஸ்பிரஷன் நீங்கள் இருக்க டிஸ்ட்ரிக்ட்லையோ இல்லை ஸ்டேட்லையோ பாப்புலேஷன் எக்ஸ்பிரஷன் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அதுக்கு நீங்கள் எப்படி சொல்யூஷன் கொடுப்பீங்களோ அந்த மாதிரி வந்து கன்க்ளூஷன் இருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கன்க்ளூஷனுக்கு இந்த கொஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கவர்மெண்ட் வந்து அவங்க பீப்புளுக்கு தேவையான பேசிக் நீட்ஸ் எல்லாமே கரெக்டாக ப்ரொவைட் பண்ணாங்க, அடிக்கடாக ப்ரொவைட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம பாப்புலேஷனை வந்து என்ன பண்ணலாம்னா லயபிலிட்டியிலேருந்து அசட்டாக வந்து மாற்றலாம். அவங்கள வந்து ஒரு பாடனம் இல்லாமல் அவங்கள வந்து ஒரு சொத்தாக வந்து நம்ம மாற்றி எக்கனாமிக் வந்து பெனிஃபிட் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாசிட்டிவ் வந்து கன்க்ளூஷன் வந்து கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து கொஷின். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுவரை யாரும் நம்ம குரூப்பில் ஆன்சர் ரைட்டிங் ஸ்டார்ட் பண்ணலைன்னா நான் சொன்னதை வச்சு நீங்கள் உங்கள் ஓன் வேர்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ரைட்டிங் வந்து ஒரே நாளில் டெவலப் ஆகாது. நீங்கள் மல்டிபிள் டைம்ஸ் ஒரு 40-50 கொஸ்டின் எழுதுதான் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் ரைட்டிங் வந்து டெவலப் ஆகும். ஓகேவா? ஸோ இதான் வந்து ஆன்சர் ரைட்டிங்கோட ஃபார்மெட்டு. நீங்கள் எழுதிட்டு நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டெலிகிராமில் எனக்கு பர்சனலாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட ஆன்சர் காப்பியை நான் உங்களுக்கு எவால்வ் பண்ணி கொடுக்குறேன். நம்ம டெலிகிராம் குரூப் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா குரூப்போட இந்த இதோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டெலிகிராம் சேனலோட லிங்க் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தர் அப்டேட்ஸ் எல்லாமே அதில் தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். இனிமேல் டெய்லி நம்ம என்ன பண்ணோம்னா மார்னிங் ஒரு கொஸ்டின் வந்து டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிடுவோம். அதுக்கான டிஸ்கஷன் ஈவினிங் நடக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், தவறாமல் நம்ம டெய்லியும் போடுற கொஷின் வந்து இது பண்ணுங்கள். ஸோ கொஷின் எல்லாமே ஸ்டாண்டர்ட் நல்லா தான் இருக்கும். இது நம்ம நீங்கள் சில இன்ஸ்டியூட்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா பேசிக்காக போடுவாங்க, வாட் ஆர் த கான்சிக்வன்சஸ் ஆஃப் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக வந்து போடுவாங்க. பட் ஆனால் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி ஓப்பனாக வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, ஸ்பெசிஃபிக்காக தான் கேட்பாங்க. பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனில் உள்ள எக்கனாமிக் கான்சிக்வன்சஸ் என்ன, ஸோ சோஷியல் கான்சிக்வன்சஸ் என்ன, இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக நம்ம அந்த இடத்துல திங்க் பண்ணுற மாதிரி தான் வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்ம இனி வர்ற இதில் எல்லாமே என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் ரொம்ப அனாலிட்டிக்கலான கொஸ்டின், என்ன பண்ணுறது, ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஸ்டின் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் எழுதிட்டு நீங்கள் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சிவில் இன்ஸ்டியூட்.